ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிஏ அப்படிங்கிற அந்த கோர்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது பேச்சுலர் ஆஃப் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த கோர்ஸை. ஓகே, இந்த கோர்ஸ் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் 12th முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த கோர்ஸ் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டாக இருந்தாலோ, இல்லை பார்த்தீங்கன்னா பிசிஏ சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனில் இருந்தீங்கனாலோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது பற்றி ஒரு கிளாரிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த கோர்ஸை நீங்கள் சூஸ் பண்ணலாமா, உங்களுக்கு செட் ஆகுமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா பிசிஏவை யாரெல்லாம் படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 12th பார்த்தீங்கன்னா சயின்ஸ் குரூப் படிச்சிருந்தாலும் சரி, ஆர்ட்ஸ் குரூப் படிச்சிருந்தாலும் சரி, இல்லை காமர்ஸ் குரூப் படிச்சிருந்தாலும் சரி, எந்த குரூப் படித்தாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பிசிஏ அப்படிங்கிறத படிக்கலாம். பட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு சப்ஜெக்ட் வரக்கூடிய குரூப் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். ஓகேங்களா, அதாவது கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படித்தா மட்டும்தான் +1 +2 கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிங்கிற அந்த சப்ஜெக்ட் படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த குரூப் சேர முடியும் அப்படின்னு கிடையாது. யார் வேணாலும் சேரலாம், சயின்ஸ் குரூப் படிச்சிருந்தாலும் சேரலாம். ஆனால் அந்த சப்ஜெக்ட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன அட்வான்டேஜ். ஓகேங்களா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பேசிக் தெரிஞ்சிருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, யார் வேணாலும் சேரலாம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கணும். அதுதான் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம். ஓகேங்களா, இங்கிலீஷில் ஓரளவுக்கு நல்ல மார்க்ஸ் வச்சுருக்கணும், இங்கிலீஷ் ஓரளவுக்கு பிடிக்கணும். ஓகேங்களா, அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த குரூப் சேரணும், அதாவது இந்த கோர்ஸ் சேரணும் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா காலேஜ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் NAAC ரேங்க் நல்லா இருக்கக்கூடிய காலேஜை சூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா, சூப்பரான காலேஜை சூஸ் பண்ணுங்கள், அது ரொம்பவே முக்கியம். ஓகே, காலேஜஸில் எந்த பேசிக்கில் அட்மிஷன் நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 12th மார்க்கை வச்சு பார்த்தீங்கன்னா எல்லா காலேஜிலும் தனித்தனியாக கவுன்சிலிங் நடத்துவாங்க. ஓகேங்களா, அதாவது மொத்தமாக தமிழ்நாடு ஃபுல்லாக கவுன்சிலிங் நடத்த மாட்டாங்க. ஒவ்வொரு காலேஜஸும் அவங்களுக்குன்னு தனி சிஸ்டம் வச்சுருப்பாங்க, அதை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் நடத்திக்குவாங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலேஜாக போய் தான் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா, உங்களுக்கு தேவைப்படுற காலேஜெல்லாம் நீங்கள் போய் அப்ளை பண்ணணும். எந்த காலேஜ் கிடைக்குதோ அந்த காலேஜ் சூஸ் பண்ணுங்கள். ஓகே, அதாவது பிசிஏ படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணியாச்சு, காலேஜ் நல்லா சூஸ் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்ஜெக்ட், அதாவது அங்கே போய் என்ன படிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் 12th and 11th பார்த்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருந்தீங்கன்னா அதில் பேசிக்கெல்லாம் படிச்சிருப்பீங்க, இங்கே டீட்டெயிலாக படிக்க போகிறீங்க. அப்படி அந்த கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படிக்கல அப்படின்னாலும் ஈஸி தாங்க. என்னென்ன சப்ஜெக்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா பேஸ், அடுத்தது நெட்வொர்க்கிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டிசைனிங், இந்தமாரி சப்ஜெக்ட்லாம் வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெப் ஸ்கிரிப்டிங், இந்தமாரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சம்மந்தமான சப்ஜெக்ட் தான் ஃபுல்லாக வரும். அது பார்த்தீங்கன்னா நீங்கள் கற்றுக்கிட்டால் ஓகேங்களா ஈஸியான சப்ஜெக்டாக தான் இருக்கும். ஓகேங்களா, உங்களால் கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். எந்த குரூப் எடுத்திருந்தாலுமே சரி, உங்களுக்கு ஓரளவுக்கு மார்க் இருந்தால் போதும், ஓரளவுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும், எல்லா சப்ஜெக்ட்டுமே நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சாச்சு அப்படின்னா என்னென்ன ஜாப் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாப் அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக இருக்க தான் செய்யுது. ஓகேங்களா, கம்ப்யூட்டர் அப்படின்னு சொல்லிட்டாலே அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வர வேல்யூ அதிகமாகிட்டே தான் வருது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே டெக்னாலஜிஸாக போயிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாகவே பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது குறையறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. கண்டிப்பாக வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாகவே தான் இருக்கும். எந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ ப்ராசஸிங், மியூசிக் ப்ராசஸிங், அதுக்கப்புறம் வேர்ட் ப்ராசஸிங், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்டா பேஸ் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்ஃபர்மேஷன் மேனேஜ்மெண்ட், அடுத்தது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்தமாரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா, ஜாப்ஸ் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் டெஸ்டர், சாஃப்ட்வேர் டிசைனர், வெப் டிசைனர், இந்தமாரி எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா படிச்சிங்க, அதாவது பிசிஏ நல்லா படிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஜாப் அப்படிங்கிறது இருக்குங்க. ஓகேங்களா, நீங்கள் ஓரளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ், ஓரளவுக்கு கம்ப்யூட்டர் நாலேஜ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் பிசிஏ அப்படிங்கிறத படிச்சிங்கன்னா நல்ல கம்பெனியில் நல்ல ஜாப்புக்கு நல்ல சேலரியில் போகலாம். ஓகேங்களா, நீங்கள் படிக்கிறதுல தான் இருக்குது. ஓகேங்களா, கோர்ஸ் எல்லாம் எந்த விதமான தப்புமே வரப்போகிறது கிடையாது. நீங்கள் இந்த கோர்ஸ் சூஸ் பண்ணதுனால தான் உங்களுக்கு ஜாப் கிடைக்கல அப்படின்லாம் சொல்லவே முடியாது. நீங்கள் இந்த கோர்ஸை ஒழுங்காக படிக்கலைன்னா வேணால் உங்களுக்கு ஜாப் கிடைக்காமல் போகலாமே தவிர அந்த கோர்ஸ்னால உங்களுக்கு ஜாப் கிடைக்காமல் போகாது. ஓகேங்களா, இதுதான் பிசிஏவை பற்றிய விஷயம். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசிஏ முடிச்சதுக்கப்புறம் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மேலே ஒரு பிஜி கோர்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா, அதுவும் உங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்கும். என்னென்ன படிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா MCA, அடுத்தது MBA படிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா CCNP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் இருக்குது. இந்த கோர்ஸில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்குது. ஓகேங்களா, இதில் ஏதோ ஒன்று படிக்கலாம். ஓகேங்களா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேற்படிப்புகள் அப்படிங்கிறது நிறைய தான் இருக்குது. ஓகே, இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா பிசிஏ பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ். அதாவது பிசிஏ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th எந்த குரூப் படிச்சிருந்தாலும் சேரலாம், இங்கிலீஷில் ஓரளவுக்கு நாலேஜ் இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா காலேஜ் நல்லா சூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் அப்படிங்கிறது ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இருந்தது அப்படின்னாவே நீங்கள் நல்லா பிக்கப் பண்ணிக்குவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜாப் அப்படிங்கிறது எக்கச்சக்கமான டிபார்ட்மெண்ட்டில் கிடைக்கும். ஜாப் அப்படிங்கிறது குறைய போகிறதுக்கான கிடையாது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் எடுத்ததுனால எனக்கு ஜாப் கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. இந்த கோர்ஸை நல்லா படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேணால் உங்களுக்கு ஜாப் கிடைக்காம போகலாம். ஓகே, அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ். ஓகே, பாய், தேங்க்யூ.